வெல்கம் டு சூப்பர் கேரளா சேனல்ஸ். பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் அச்சயா 612வது குழுக்கள் 13/8/2023 கேரளா லாட்ரி. ஆல்போர்ட் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாளை ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தா அற்புதமான அதிரடியான நாளை ஆல்போர்ட் நம்பர்ஸ் கொடுக்குறேன். இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்போர்ட் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 9, 8, 4. ஆல்போர்ட் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 9, 8, 4. அதே போல் போர்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி இருக்கு நண்பா. ஏ போர்டு, பி போர்டு, சி போர்டு. சி போர்டு, ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான நம்பர்ஸ் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக வெற்றி இருக்குது. இந்த வீடியோவுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளபடி இருக்கக்கூடிய வின்னிங்ஸாக நம்முடைய வின்னிங்ஸு. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 02. அப்படி இல்லை அப்படின்னா 7ஆம் நம்பர் கொடுக்குறேன். பி போர்டுக்கு 7, அப்படி இல்லைன்னா 9 கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் 5, அப்படி இல்லை அப்படின்னா 8ஆம் நம்பர் கொடுக்குறேன். அக்ஷயாவுடைய ஆல்போர்ட் நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான் 5. சி போர்டு 5, 8, ஏ போர்டு பார்த்திங்கன்னா 7, 9, ஏ போர்டு பார்த்திங்கன்னா 02. இதுதான் இருக்குது. அதே போல் 3 நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தா நாளைய 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 982, 372, 510. 982, 372, 510. அடுத்து பார்த்திங்கன்னா 012, 895, 046, 354, 614, 485. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 485, 614, 354, 046, 895, 012, 510, 372, 989. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான நம்பர்ஸ் இருக்குது நண்பா. கண்டிப்பாக வரக்கூடிய நம்பர்ஸ் தான். நான் ஏன் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னா நம்முடைய வீடியோ கணிப்பு ஒரு சிறப்பாக இருக்குது. நீங்கள் பழைய வீடியோ பாருங்கள். நான் மாதத்தில் எத்தனை வின்னிங்ஸ் நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது பாருங்கள். எத்தனை வின்னிங்ஸ் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது அந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். ஒரு நம்பிக்கையான வின்னிங்ஸு இருக்குது. அதே போல் ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் 04, 98, 37, 46, 61, 14, 85, 48, 35, 07,
29 29 07 35 48 85 14 61 46 37 98 04 ஏபி பிசி ஏசி பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் நண்பா. அற்புதமான அதிரடியான நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். பெஸ்ட்டு நம்பர்ஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.